மகாநதி சீரியல் இன்னைக்கான எபிசோடில் பொங்கல் ஃபங்க்ஷன் கொண்டாடுறதுக்காக நிவின் யமுனா கூட வந்துடுவாங்க. ஆனால் அந்த விஜய் காவேரி இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாத்தா தான் தேடி ரூமுக்கு போவாங்க. பார்த்தா 2 பேருமே நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் கதவை தட்டுவாங்க. என்னடா இன்னுமாடா தூக்கம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை தாத்தா அலாரம் வச்சல அது ஆஃப் ஆகிட்டு தாத்தா, என்ன மன்னிச்சிருங்க, இதோ 10 நிமிஷத்தில் கிளம்பி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருப்பாங்க. விஜய் வேட்டி கட்ட தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருப்பார். அப்போ நீங்கள் நம்ம வளகாப்பு கல்யாணத்துக்கு எல்லாமே வேட்டி தானே கட்டினீங்க, அப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ ஒட்டிக்கோ கொட்டிக்கோ தாத்தா தெரியாமல் வாங்கிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நல்லா டைட்டாக கட்டி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் 2 பேருமே வெளியும் போவாங்க, பொங்கலும் வைப்பாங்க. இந்த வெக்கையில் நீ எப்படி இருக்க, எவ்வளோ ஹீட்டாக இருக்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் எனக்கு பழக்கம்தாங்க அப்படின்னு சொல்லி 3 பானையை வச்சு பொங்கல் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. பொங்கல் பொங்கினதுக்கப்புறமா எல்லாருமே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு கேமாக இருக்கும். ஃபஸ்ட்டு கயிறுழுத்தில் இழுப்பாங்க. அதில் விஜய் டீம் ஜெயிச்சிடும். உடனே சித்தப்பா இந்த ஒரு போட்டியில் தானே ஜெயிச்சிங்க, நெக்ஸ்ட் போட்டியில் நாங்கள் தான் ஜெயிப்போம், ரொம்ப துள்ளாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் உரியடத்தல் போட்டியும் நடக்கும். அதிலும் விஜய் தான் ஜெயிப்பார். இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.